அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்தீங்க ஒரு வண்டி வந்து வேலை செய்கிறத காமிங்கன்னு. கொஞ்சம் கோல்டுங்க, அதனால் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்ட வண்டி டாட்டா சஃபாரி. இந்த வண்டி தான் இப்போ வந்து நம்ம வேலை செய்ய போகிறோங்க. ஒரு வண்டி காய முன்னாடி சில்வர் கலர் வந்து என்ன கலர் பண்ணுறோம்? ஒயிட் பண்ணுறோம். லாக் பண்ணிட்டீங்களாப்பா? அதுக்குள்ளே லாக் பண்ணி வச்சிட்டாங்க. இருக்காமிக்கல அதுக்குள்ளே டோரு எல்லாம் ஃபுல் டைட்டுங்க. இல்லை சீட் கவரில் கிழிஞ்சு கிடக்குது வேறுப்பா. ஸ்டேரிங் கிரிப் கவரு எல்லாம் ரெடி பண்ணணுங்க. ஸ்டெப்னி கவர் கிடக்குது பின்னாடி. டோரில் டைட்டாக இருக்குது. வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையே சொன்னார், மறந்துட்டேங்க. டயர் 2 புதுசு, 2 போட்ட போது எம்ஆர்எஃப். ஆல்ரெடி எம்ஆர்எஃப் தான் போட்டிருக்காங்க. சரிங்க, வண்டி வேலையை ஆரம்பிக்கிட்டுங்க. உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கழித்து வேலை செய்கிறது அப்படியே காமிக்கிற மாதிரி டிங்கர் வேலை ஸ்டார்ட் பண்ணட்டும். அதை வந்து அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேனுங்க. ஓகேங்க. டிஎம்எஃப் இந்நேரம் ரெடி ஆகிருப்பாங்க. அண்ணன் வந்து வண்டி காமிக்க போகிறாரு. சஃபாரி என்னவெல்லாம் பண்ணிக்கிறார் இவர். சஃபாரி இது வரைக்கும் போட்டதே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு வண்டி செஞ்சாங்க. ஒன்று ஒயிட்டு, இன்னொன்று சில்வரு, அந்த கோல்டுக்கு 3 வண்டி செஞ்சேன். ஆக்சுவலாக வீடியோ போடலிங்க, 3 வண்டி செஞ்சோம். என்னென்னாங்க, சஃபாரி பொறுத்த வரைக்கும் பெருசாக ஜாமானம் கிடைக்கிறது இல்லைங்க. கொஞ்சம் ஓல்டு வண்டிக்கு ரொம்ப சிரமப்பட்டு பழைய மார்க்கெட் தேடி வாங்கணும். அது நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குதுங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணலான்னா வண்டி சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. ஏன்னா நீங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இன்னும் அண்ணா வண்டி காமிக்க மாட்டேங்கிறாருன்னு. முதல்ல வண்டி காமிச்சிருவோம். ரெடிங்களா? 1 2 3. இன்னும் அண்ணன் லான்சரை காமிக்கிறாரு, இன்னும் முழுசாக வண்டி காமிக்க மாட்டேங்கிறாரு. காமிச்சிட்றேங்க. காமிச்ச உடனே யார் கண்ணு மேலே போச்சு, கண்ணு மேலே போனவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இருங்க, அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் பெரிய கேமராவில் வர்றேன். எப்படி இருக்குதுங்க? சஃபாரி 2.2 டைகோர் விடிடி. முதல்ல அப்படியே சுற்றிக்க, அப்படியே ஓவரில் உங்களுக்கு அப்படியே பேசிட்டு வர்றேன். ஃபுல் டிங்கரிங் பெயிண்டிங்கு, அலைவில் பெயிண்டிங்கு, அப்படியே உங்களுக்கு ஓவரில் பேசிட்டு வர்றேன். இந்த பின்னாடி பார்த்தீங்களா பம்பரில் 2 சகப்பு. இதெல்லாம் நம்ம இதில் மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு வந்தது பார்த்துக்கேன். இந்த பீஸ் எல்லாமே பழைய மார்க்கெட்டில் தேடி எடுத்தது. அது எத்தனை நாளுங்கிறீங்க? 1 மாதம் 1.5 மாதத்தில் வண்டி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஜாமானை தேடி தேடி அலைஞ்சு கடைசியில் 2.5 மாதம் ஆகி போச்சு. 2.5 மாதமே தாண்டிடுச்சு. இதுதான். அப்படியே இருங்க, உள்ளே வந்து காமிக்கிற அடுத்தது. அடுத்து உள்ளே என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்த்துடலாங்களா? டோர் பேட்ஸு, சீட் கவர், ஸ்டேரிங் கிரிப் கவர், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்கும். ஆண்ட்ராய்டு செட், அதை இங்கே வரும். இதே மறந்துட்டேன். ஆண்ட்ராய்டு செட்டு கீழே ஒரிஜினல் செட் அப்படியே இருந்ததுங்க. எத்தனை வேலைகள். ஸ்டேரிங் ரெடி பண்ணிட்டாங்களா? கொஞ்சம் லைட்டாக ஆடிட்டு இருந்தது. சூப்பர்.
ஒவ்வொரு வேலையும் சும்மா நீங்கள் வந்து இப்போ சிம்பிளாக நினச்சிருப்பீங்க. என்ன வேலை செஞ்சேன்னு மட்டும் நான் லிஸ்ட்டு மட்டும் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு மட்டும் நம்ம காமிக்கிறேங்க, சொல்கிறேன். இருங்க அப்படியே முன்னாடி கேமராக்கு வர்றாங்க. லிஸ்ட்டு படிக்கிறேன், கேட்டுங்க என்னென்ன வேலை செஞ்சேன்னு. டிங்கரிங் பெயிண்டிங்கு, அலைவில் பெயிண்டிங்கு, பவர் விண்டோ சுவிட்சுங்க. அதுக்கப்புறம் வைப்பரில் ஆம் வருது எனக்கு, அந்த மோட்டரே வந்து வேலை செய்யலை அதுங்க. அதுக்கப்புறம் டோரில் வந்து இன்னர் லாக் இருக்குது பாருங்க, அது ஒரு டோரில் ஓப்பன் ஆகலை அதுங்க. அப்புறம் ஸ்டெப்னி கவருக்கு வர்ற கிளாம்பு, ஏன்னா வண்டி நீங்கள் முதல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கவர் கிளாம்பு இல்லாமல் இருந்திருக்கும் அதுங்க. டோர் லைட்டு, அதுக்கப்புறம் ரைட்டு பேக் டோர் வந்து அந்த ஹேண்டில் ஒன்று அந்த லாக் உள்ளே உடஞ்சிருந்ததுங்க, ஓப்பன் ஆகாமல் அதுங்க. அப்புறம் பின்னாடி அந்த பம்பர் சகப்பு லைட் காமிச்சோம் பாருங்க அதுங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட்டு பம்பரில் கீழே ஒரு கிரில் வருது பாருங்க, இந்த கிரில்லு அதுங்க. இதெல்லாம் பழைய மார்க்கெட்டு கிரில்லு, பேக் லைட்டில் பழைய மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு சன்சைடுங்க, ரைட்டு சன்சைடு உள்ளுக்குள்ளே வருது இல்லைங்க, அதே இல்லை அதுங்க. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து ஃபாக் லேம்புங்க, டோர் பீடிங் வெளியே ஃபுல் செட்டுங்க. அப்புறம் இந்த டாட்டா சஃபாரி டைகோருங்கிற லெட்டர் இருக்குது பாருங்க அதுங்க. பேக் லைட் டேஞ்சர் ஹெட்லைட் முன்பு ஹெட்லைட்டுங்க, ஹெட்லைட் மாற்றி இருக்குது, மோட்டார் டைப் ஹெட்லைட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் என்னென்னு கொடிக்கம்பை வெல்டிங்கு, அதுக்கு வர்ற கிளாம்பியம்பெல்லாம் போட்டு மொத்த கொடிக்கம்பம் கொடிங்க. அதுக்கப்புறம் அண்டர் கோட் பெயிண்ட்டுங்க, பாலிஸுங்க, பிரேக் டிஸ்க்கு பெயிண்ட்டு, டயர் 2 புதுசுங்க, வைப்பர் பிளேடுங்க, அலைன்மெண்ட்டுங்க. அப்புறம் அந்த மேலே ஸ்டிக்கரில் ஒட்டிக்கு வருங்க, இறைவா என் வாழ்க்கை உன் விருப்பம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டதுங்க இந்த டோர் வைண்டர் கிடைக்காம, எப்படியோ கடைசியில் கிடச்சி மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன் ஃபிலிம்முங்க, வின்ஷீல்ட் ஃபிலிம்மு, ஃபுல் மேட்டுங்க, நூடுல்ஸ் மேட்டு, சீட் கவரு. முன்னாடி கண்ணாடி வந்து கழட்டி பீடிங் செட்டு மாச்சு, மேலே கொஞ்சம் லைட்டாக ஒழுகிட்டு இருந்ததுங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கண்ணாடி செட்டாக கழட்டுச்சு. இந்த பீடிங் வந்து புதுசுங்க, அப்படியே ஃபுல் செட்டு டோட்டலாக கழட்டி பேஸ்ட் வச்சு தனியாக ஒர்க் பண்ணிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அந்த டோர் ஃபிட்டிங் வைண்டர் புதுசு வாங்கணும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு பவர் விண்டோவுக்கு வர்றதுங்க லெஃப்ட்டு. அப்புறம் ரைட்டு பவர் விண்டோ சர்வீஸ் மட்டும் பண்ணிச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வர்ற ரிலே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு செட்டுங்க, ஸ்டேரிங் கிரிப் கவருங்க, நம்பர் பிளேட்டு, டெயில் லைட்டுங்க, அவங்க அம்மா ஃபோட்டோ அந்த லைட்டோடு மாட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் ஹார்னுங்க, ஹெட்லைட் எல்இடி பண்ணியிருக்குதுங்க, பார்க்கிங் பல்ப் மாற்றிருக்குது. இவ்வளோ வேலை செஞ்சுருக்குது பார்த்துக்கு. சிம்பிளாக இருக்கும், ஆனால் எத்தனை வேலைகள் அதுதான். இதுக்கு தான் நம்ம டிஎம்எஃப் நான் சொல்கிறது. ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய வீடியோக்கள், வண்டி வேலை செய்கிற வீடியோக்களில் நான் சொல்லுவேன், ஒரு தடவைக்கு 2 தடவை யோசனை பண்ணி செலவண்ணிங்க. இவருடைய மிகவும் சென்டிமெண்ட்டாக இந்த வண்டி வந்து சில்வர் எடுத்து எனக்கு கம்பல்சரி ஒயிட் வேணும். எங்கள் ஊர்லிங்க ராணிப்பேட்டை, வேலூர் பக்கத்தில் ராணிப்பேட்டை, அங்கேருந்து வந்திருக்கிறாருங்க. அவர் வந்து எப்படி கூப்பிடுவாருங்களா, என்னைய நைனான்னு கூப்பிடுவார். அப்படி தான் கூப்பிடுவார். அதனால் வந்து அவ்வளோ பிரியப்பட்டு இந்த வண்டி வந்து வேலை செஞ்சுருக்கிறாருங்க. அவ்வளோ சந்தோஷம். அவர் பேசுகிறீங்களான்னு கேட்டேன். ஒருத்தருமே நிறைய டீமாக பேச மாட்டேங்கிறாங்க. அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுதான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது, தயவு செஞ்சு ஒரு தடவை 2 தடவை யோசனை பண்ணி பழைய வண்டியெல்லாம் நீங்கள் வேலை செய்யுங்க. நல்ல சென்டிமெண்ட்டாக இருந்தால் நீங்கள் தாராளமாக வேலை செய்யலாம். வச்சு ஓட்டுற வண்டி நாங்கள் 5 வருஷம் 10 வருஷம் விற்க மாட்டோம்னா நீங்கள் தாராளமாக வந்து அப்போ வேலை செய்யலாம். ஏன்னா 1 வருஷம் 2 வருஷத்துல தயவு செஞ்சு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு, நீங்கள் வேலை செஞ்ச காசு வந்து நீங்கள் விற்றீங்கன்னா 1 or 2 வருஷம் விற்றீங்கன்னா காசு பல லட்சம் லாஸ் ஆகிருங்க. ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா 1 லட்சம் வேலை செய்கிறோம், 1.5 லட்சம் வேலை செய்கிறோன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு திருப்பி 1 வருஷம் விற்கிறீங்கன்னா அந்த 1 லட்சம் 1.5 லட்சம் வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் நீங்கள் அதுக்கு நீங்கள் வண்டியே மாற்றிக்க. நீங்கள் வேலை செய்யாமல் அப்படியே மேக்கப் பண்ணி 1 வருஷம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி மாற்ற நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாங்க. நீங்கள் வந்து இவ்வளோ வேலை செய்யணும். எப்போதுமே வச்சு ஓட்டுற வண்டி கூட இருக்கிற வண்டின்னா
தாராளமாக நீங்கள் வச்சு ஓட்டலாம். எக்ஸாம்பிள் என்னோடய மாருதிக்காரன் கூட சொல்லலாம். நம்ம வண்டி விற்றா எவ்வளோக்கு போகுன்னு நினைக்கிறீங்க? 97 மாடல் மாருதிக்கார், நம்ம மாருதிக்கார் 30 ரூபா 35 ரூபாய்க்கு போகுங்க. மொத்த செலவு நான் எவ்வளோ ஓடும் தெரியுங்களா? 1.5 லட்சம் செலவு ஒன்று. நான் எந்த ஜென்மத்துக்கு நான் விற்க மாட்டேங்க. என்ற காலத்துக்கு இனி பையங்கீது என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அவங்க காலத்துக்கு நம்ம காலத்துக்கு கண்டிப்பாக கூட இருக்கிற மாருதிக்கார். அதனால தான் நம்ம அவ்வளோ லட்சம் செலவு பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட லட்சம் செலவு பண்ணிக்கிறேனுங்க. இன்ஜின் வேலை செஞ்சதுங்க, டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணது. நான் இது வரைக்கும் எத்தனைங்க 17 வருஷத்தில் 3 தடவை டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் 2 தடவை இன்ஜின் வேலை செஞ்சுட்டுங்க. அது ஒரு தடவை செட் ஆகலாம், அப்புறம் ஆஃப் இன்ஜினை புதுசு போட்டேன். அந்த மாதிரி பல வேலையும் செஞ்சுட்டே இருப்பேன்னு வச்சுக்கங்களேன். அந்த வண்டி பொறுத்த வரைக்கும் அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கூட சென்டிமெண்ட் வண்டி எப்போ விற்க மாட்டேன். அந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக நீங்களும் பார்த்து பணம் செலவு பண்ணும்போது கொஞ்சம் நல்ல வண்டிக்கு நல்லபடியாக நீங்கள் செலவு பண்ணி விற்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் எங்கிட்ட டிஎம்எஃப் கேட்பாங்க. இந்த மாதிரி இண்டிகா லோ பட்ஜெட் எடுத்து வேலை செய்யலாமான்னு. கண்டிப்பாக வேண்டாங்க. எனக்கு கிராமம்னா ரொம்ப சிரமமாக இருக்குது இண்டிகா. ஏன்னா இண்டிகாவில் உங்களுக்கு நீங்கள் 40 ரூபா 50 ரூபாய்க்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் வாங்கிட்டு அதை நீங்கள் செலவு பண்ணுறது, நீங்கள் திருப்பி 50 ரூபா 60 ரூபா 1 ரூபா செலவு பண்ணிங்கன்னு வச்சுங்க, அது வேஸ்ட் இல்லைங்க. வாங்கிட்டு செலவு பண்ணாதீங்க காரணத்தை கொண்டும். அதனால் இண்டிகாவில் கொஞ்சம் பார்த்து நீங்கள் வாங்கி மேக்ஸிமம் செலவு இல்லாமல் இருக்கிற வண்டியை வாங்கி அவள் மேம்போக்க ஓட்டிகிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கிற வண்டியாக இருந்தால் மட்டும் நீங்கள் தாராளமாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க, தப்பு கிடையாது. பட் பல வண்டிகளுக்கு ஸ்பேர்ஸ் ரொம்ப டிமாண்ட் ஆகிட்டே இருக்குதுங்க. இப்போ இந்த சஃபாரிக்கே பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 3 மார்க்கெட் 4 மார்க்கெட் தேடி எனக்கு பார்த்திங்கன்னா கிடைக்காம ஒரு மார்க்கெட்டில் தான் வண்டி கிடச்சிதுங்க. ஏன்னா வண்டியில் இப்போ நிறைய உடைக்கிறதுக்கு வர்றதில்லை. ஏன்னா வண்டிகள் கிடைச்சா பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஈஸியாக ஜாமானம் கிடச்சி நம்ம பண்ணிடலாம் பழைய மார்க்கெட் முதல் கொண்டு. இந்த வண்டியிலேயே பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்காத பழைய மார்க்கெட்டில் என்னென்னா அந்த ஃபுட் ஸ்டெப் கிடைக்கல. ஒரு சின்ன ஒடுக்கு இது மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அலுமினியம் ஃபுட் ஸ்டெப்பு அதை நம்ம வெல்டு பண்ண முடியாது. அதனால் அது எனக்கு மைனஸாக தெரிஞ்சுது. இந்த வண்டியில் கிட்டத்தட்ட 99% செஞ்சுருவோங்க முடிஞ்ச வரைக்கும் நம்மளால். அப்புறம் 100க்கு 100 செஞ்சோம்னு வச்சுங்க, நம்ம கடவுளாயிருவோம். அந்த மாதிரி செய்ய முடியுமா யாராச்சுனால? கம்ப்யூட்டருங்களா 99% செய்ய முடியும் என்னால். சாரி 99% இல்லைன்னா 90 to 99% செய்யலாம். 100க்கு 100 எந்த வண்டியுமே என்னாலே வேலை செய்ய முடியாதுங்க. என்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுப்பேன். நான் இவர் வண்டி விடும்போது நான் நைனாக தான் சொன்னேன். என்னால் என்ன முடியுமோ அவ்வளோதான் நைனா செய்ய முடியும். சஃபாரி நைனா ரொம்ப ரிஸ்க்கு ஜாஸ்தி அப்படின்னா எனக்கு தெரியும் நைனா நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னாரு. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறேன்னா பண்ணியிருக்கிறேன். மறக்காமல் நீங்கள் தான் கமெண்ட்டில் சொல்லணும் வண்டி எப்படி இருக்குது, லுக் எப்படி இருக்குதுன்னு. அதனால் நீங்கள் ஒரு தடவை 2 தடவை யோசனை பண்ணி கொஞ்சம் யூஸ்டு காரில் வாங்கும்போது பார்த்து வாங்க. கொஞ்சம் நல்ல வண்டியை செலவில்லாத வண்டியை வாங்குங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா ஒரு 5000 10,000 20,000 சில்லறை வேலை செஞ்சு நம்ம ஓட்டுற மாதிரி வண்டியை வாங்குங்க. என்ன சீட்டு ஒரு மேட்டு கீட்டு பாலிஸு அந்த மாதிரி. மேக்ஸிமம் இந்த இன்ஜின் வேலை இருக்கிறதுங்க, பேச்சுலருக்கு இருக்கிற வேலை, தயவு செஞ்சு பேச்சுலருக்கு இருக்கிற வண்டி மட்டும் எக்காரணத்தை கொண்டு எடுத்துடாதீங்க. தயவு செஞ்சு எடுத்து அண்ணன் இருக்கிற வேலை செஞ்சுட்டு வேண்டவே வேண்டாங்க. எக்காரணத்தை கூட பேச்சுலருக்கு இல்லாத வண்டி எடுங்க. யூஸ்டு காசில் பார்த்து எடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சில்லறை வேலை மட்டும் செஞ்சுக்கலாம். மேட்டு கீட்டு சீட் கவர் அந்த மாதிரி போட்டு பாலிசெல்லாம் போட்டு அப்படின்னு பக்கா புது வண்டியாக ஓட்டலாம். நீங்கள் அந்த மாதிரி வேலையை எடுங்க. ஒரு 20,000 30,000க்குள்ளே செலவு இருக்குது. ஏன்னா இந்த வண்டி செகண்ட்ஸ் வாங்கினாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு பண்ணிட்டு ஒரு 20 ரூபா 30 ரூபா வேணும். புது வண்டி எடுத்தாலே நீங்கள் நம்ம 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா வரைக்கும் வேலை செஞ்சுட்ருக்குறோம். அப்புறம் கண்டிப்பாக யூஸ்டு கார் உங்களுக்கு வந்துடுங்க. அதனால் பார்த்து யூஸ்டு கார் வாங்குங்க. சரிங்க, இந்த வண்டி எப்படிங்க மறக்காமல் ரைட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் கமெண்ட் நம்ம டிஎம்எஸ் சொல்ல வேண்டியதில்லை. ரைட்டுங்க, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். பை டிஎம்எஸ்.